ரயில் புதினம் என்ற இந்த காணொளி வலையொலி பக்கத்தின் சந்தாதாரர்கள் அனைவருக்கும் இனிய 2023 ஆண்டு புது வருட வாழ்த்துக்கள். அதை விட இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், இந்த புது வருடத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிற இதே நேரம் இந்த ரயில் புதினம் என்ற காணொலி வலையொலி பக்கம் 1100க்கும் மேற்பட்ட சந்தாதாரர்களோடு ஒரு இக்கட்டான இந்த சூழ்நிலையில் இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரக்கூடிய ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறதுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் 2022 ஆண்டு பல பிரச்சனைகளை தாண்டி வெற்றிகரமாக முடிவு செய்து ஒரு புதிய வருடத்தில் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த 2023 ஆண்டு வடக்கு மார்க்க ரயில்வேக்கு ஒரு சோதனையான காலம் என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் அழகாக பயணம் செய்து கொண்டிருந்த பயணிகளுக்கு ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிற விதமாக இன்றைக்கு 1ஆம் தேதி இன்னும் ஒரு 4 நாட்களில் இந்த பாதையை தற்காலிகமாக 5 மாதங்களுக்கு மூடுறதுக்குரிய நடவடிக்கையை திணைக்களம் எடுத்திருக்குது. இதுக்குரிய காரணம் என்னென்று சொன்னால், கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட இந்த பாதை இன்னும் புனரமைக்கப்படாமல் கனகாலமாக இருக்கிறதுனால நிறைய தடங்கல்கள், ரயில் தடம்புரல்கள் அதுகள் நடக்கிறதுனால உடனடியாக இந்த பாதையை புனரமைக்கிறதுக்கு $90 மில்லியன் செலவில் இந்தியாவோட இர்கொன் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு இப்போ 2 வருஷமாக இழுபறியிலிருந்து இப்போது தான் அது நடைமுறைக்கு வந்திருக்குது. அதுலேயும் இந்த ஓமந்தையிலிருந்து மாஹோ வரையிலான பாதை மிக ஒரு மோசமான பாதையாக காணப்படுது. அதனால் அதை புனரமைக்கிறதுக்கு 2 கட்டங்களாக அந்த பணியை ஆரம்பிக்க இருக்கணும். முதலாவது கட்டம் தான் இப்போ ஓமந்தையில், அதாவது வவுனியாவில் இருந்து அனுராதபுரம் வரையிலான பாதையை செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்களா விளங்கும். ஓரங்களில் நிறைய மணல்கள், மண்கள், கல்லுகள் இதுகள் எல்லாம் குவிக்கப்பட்டு தண்டவாளங்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக அடுக்கப்பட்டு எல்லா பணிகளும் ஆரம்பிக்கிறதுக்கு மிக ரெடியாக இருக்குது. நான் இது நேற்று எடுத்த காணொலி அனுராதபுரத்திலிருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருக்கல 2 கரையோரங்களையும் பார்த்த விஷயங்களை நான் காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன நடக்கும்? ஜனவரி 5ஆம் தேதி பிறகு நாங்கள் கொழும்புக்கு போக இயலாதா, அதுக்கு வேறொரு ஏற்பாடும் இல்லையா என்று சொல்லி கேட்குறாக்கள். கூடுதலானாக்கள் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஏன் வவுனியாவிலிருந்து அனுராதபுரம் வரைக்கும் நீங்களே பஸ்ஸுகளை அரேஞ்ச் பண்ணி தந்தால் அதில் போகலாம் தான். அதில் உள்ள சில நடைமுறை சிக்கல்கள் மற்றும் காசு கட்டண விவரங்கள் சம்பந்தமான பிரச்சனையால் ரயில்வேயால் அதை ஒழுங்குபடுத்த முடியாமல் இருக்குது. மேலும் வவுனியா டிப்போவிலிருந்து ஒரு உத்தியோகபூர்வ மற்ற தகவல் ஒன்று சொல்லுது அப்படின்னு சொன்னால், இனி வர்ற நாட்களில் போகிற சில பஸ்ஸுகளை அந்த டைமுக்கு, ட்ரெயின் வர டைமுக்கு தாங்கள் அனுராதபுரம் ஊடாக போகிற பஸ்ஸுகளை வவுனியா ரயில்வே ஸ்டேஷன் ஊடாக போகிறதுக்கு ஏற்பாட்டை செய்யலாம் என்று சொல்லியிருக்கணும். அதை விட இங்கே நாங்கள் சொல்ல வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், காங்கேசன்துறையிலிருந்து இவ்வளோ காலமும் கிளிநொச்சி வரைக்கும் ஓடிக்கொண்டிருந்த யாழ்ராணி புகையிரத்தை வவுனியா வரைக்கும் நீட்டிக்கிறதுக்குரிய ஏற்பாட்டை செய்திருக்குது திணைக்களம். அதே மாதிரி எல்லா சேவையும் நீட்டிக்க முடியாமல் இருக்குது. ஏனென்று சொன்னால், என்ஜின்களை பழுது பார்க்குறதுக்கும் அதுகளை சரி பார்க்கறது மற்றும் டீசல், ஆயில் அது சம்மந்தமான மெயின்டெனன்ஸ்களுக்குரிய வளங்கள் யாழ்ப்பாணத்திலேயோ இதிலேயோ குறைவாக இருக்கிறதுனால எல்லா சேவைகளையும் கிட்டத்தட்ட 2 அல்லது 3 சேவைகளை மேற்கொள்ள முடியாமல் இருக்குது. அதனால் ஒரு சேவையை தான் இப்போதைக்கு ஈடுபடுறது என்று முடிவு செய்திருக்கு. அதாவது காலம் 6 மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து வலிக்கிற ஒரு யாழ்ராணி புகையிரதம் 10 மணிக்கு வவுனியாவை சென்றடையும். அதே மாதிரி பின்னேரம் 3 மணிக்கு வவுனியாவிலிருந்து வலிக்கிற ஒரு புகையிரதம் 7 மணிக்கு காங்கேசன்துறையை வந்தடையும். ஆக இந்த புகையிரதத்தில் தான் பயணம் செய்யணும். உங்களுக்கு ஒரு நாள் இருக்குது என்று சொன்னால், காலையில் இங்கே 6 மணிக்கு வலிக்கிட்டு 10 மணிக்கு வவுனியா போய் வவுனியா ஊடாக நீங்களே பஸ்ஸில் பயணம் செய்து அனுராதபுரத்துக்கு போனீங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ட்ரெயின் 1:30 யாழ் தேவி வெள்ளவத்தியை சென்றடையலாம். கிட்டத்தட்ட 7 மணிக்கு முதல் வெள்ளவத்தியை நீங்கள் சென்றடையலாம். அதே மாதிரி கொழும்பில் 6:30 வலிக்கிற யாழ்தேவியில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் 12:30 அனுராதபுரத்தை வந்தடையலாம். அங்கேருந்து பஸ்ஸில் வவுனியா போயிருந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் 3 மணிக்கு திரும்ப அங்கேருந்து வர யாழ் ராணி புகையிரத்தில் நீங்கள் காங்கேசன்துறையை 7 மணிக்கு அழகாக வந்தடையலாம். அதை விட இவ்வளோகாலமும் யாழ் கொழும்பு பயண சேவையில் ஈடுபட்ட அவ்வளவு புகையிரதமும் இப்போ அனுராதபுரம் கொழும்புக்கு இடையில் ஓடும். அதாவது அனுராதபுரத்தில் இருந்து
அதே 4 புகையிரதங்களும் காலை 9:15 உத்தரதேவி, 1:30 ஏசி எக்ஸ்பிரஸ், மன்னிக்கணும் 1:30 யாழ்தேவி, 4:30 ஏசி எக்ஸ்பிரஸ், இரவு 12:30 இரவு தபால். இந்த 4ம் தொடர்ந்து சேவையிலேயே இருக்குது. அதே மாதிரி கொழும்புலேருந்து நீங்கள் அனுராதபுரம் வாரத்துக்கு அதே வளமையான 5:30 ஏசி எக்ஸ்பிரஸ், 6:30 யாழ்தேவி, 11:50 உத்தரதேவி, இரவு 8 மணி இரவு தபால். இது 4லையும் நீங்கள் பயணம் செய்து வந்து கொள்ளலாம். இதை விட மேலதிகமாக போயிற திணைக்களத்தால் இன்னும் எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. மேலதிக தகவல் வந்தால் நான் இதில் இந்த பக்கத்தில் உங்களுக்கு தொடர்ந்து அறிய தருவேன். இவ்வளோ காலம் 7 மணித்தியாலமாக இருந்த பயண நேரம் இந்த புகையிரத புனரமைப்பு பாதை முடிவில் உங்களுக்கு 5:30 மணித்தியாலங்களிலிருந்து 6 மணித்தியாலத்துக்குள்ள மிகவும் சௌகரியமான முறையில் வழங்குறதுக்குரிய உத்தரவாதத்தை ரயில்வே உங்களுக்கு வழங்கும். இது தொடர்பான மேலதிகமான ரயில்வே சம்பந்தமான தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்கும் தொடர்ந்து இந்த பக்கத்தின் சந்தாதாரராக இணைஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி.